शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम हरे कृष्णा வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரபு நீங்க அத்தியாயம் பகவத்கீதையில சுருக்கம் பாவரும் இதோட சாராம்சம் இந்த அத்தியாயம் நம்ம இன்னைக்கு கூட முடிச்சிருவோம் ஹரே கிருஷ்ணா 62வது பதத்துல நம்ம வரணும் இல்லைங்களா ஹரே கிருஷ்ணா 62வது பதம் அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுகிற ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் அஸ்கான் பெங்களூருக்கு நாமனி சார்பாகும் சின்ன பிரார்த்தனை ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா மாதாஜி இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா ஆரம்பிச்சிடலாம் மாதாஜி படிக்கிறேன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா ஜாயதோ விஷயான் பும்ச சங்கஸ்தேஷு பஜாயதே சங்காத் சஜ்ஞாதே காமஹ காமாத் க்ரோதோ அபிஜாயதே ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா அழகா படிச்சீங்க அதாவது இந்த பதத்துல பாருங்க புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மீது பற்றுதல் வளர்த்துக் கொள்கிறான் அந்த பற்றுதலில் இருந்து காமத்திலிருந்து கோபம் தோன்றுகிறது இப்ப நம்ம பாத்தீங்கன்னா கண்ணால பாக்குறது காதால கேட்கறது வாயால பேசுறது இது எல்லாமே புலன்கள் நம்ம சொல்லியிருக்கோம் சரிங்களா இப்ப கண்ணால பாக்குறது ஏதாவது ஒரு நமக்கு சாதகமா ஏதாவது ஒண்ணு பாக்குறோம்னு வச்சுக்கலாம் அது நம்ம அது மேல பற்றாயிரும் இப்போ ஒரு குறிப்பா சொல்ல போனா ஒரு மாதாஜியோ ஒரு பிரபுஜியோ ரோட்ல போறாங்க அவங்க நல்ல பேண்ட் ஷர்ட் ரொம்ப நல்லா இருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா வேட்டி சட்டை நல்லா ரொம்ப அருமையா இருக்கு அந்த மாதாஜி ரொம்ப அழகா பட்டு புடவை கட்டின்னு போறாங்க அப்படின்னு நினைச்சோம் பாக்குறோம்னு வச்சுக்கலாம் உடனே அந்த மாதிரி கலர் பட்டு புடவை வேணும் அது மாதிரி நல்ல சேலை வேணும் அப்படின்னு நினைப்போம் இது இயல்பா நடக்கிறதானே இல்லைங்களா இது நம்ம இது என்ன சொல்றது பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு பற்று சிம்பிளா சொன்னா இது பற்று அப்போ அந்த சேலை கட்டினா நல்லா இருக்கும் நம்ம ஒன்று வாங்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம் அதை முயற்சி பண்றோம் அந்த பற்றுல இருந்து என்ன ஆகுதுன்னா மோகம் வருது அந்த பற்றுல இருந்து மாறி மோகத்துக்கு போறோம் அந்த புடவை வாங்கி அந்த கலர் அதே மாதிரி சேலை நம்ம ஒன்று வாங்கி கட்டலாமே அப்படின்னு அது மோகம் அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்றோம் கொஞ்சம் பணத்தை கொண்டுகிட்டு எங்கேயாவது ஷாப்பிங் போகலாம் சரி புருஷவாக்கம் போகலாமா இல்லை சார் இது டி நகர் போகலாமா இல்லை எங்க ஷாப்பிங் மால் போகலாம் ஏதாவது ஒன்று போய் அந்த புடவையை பார்க்கலாம் அப்படின்னு போகிறாங்க பணத்தை எடுத்துக்கொண்டு போகிறாங்க அந்த கடையில் போன உடனே அந்த சேலையை பார்க்குறாங்க இருக்கு ஒரே ஒரு சேலை தான் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க அது கூட அந்த டேபிள் மேலே வச்சுருக்காங்க இது உதாரணம் தான் நான் சொல்கிறேன் அப்போ அந்த சேலையை பார்த்த உடனே இந்த சேலைக்கு உடனே பணம் கட்ட போறாங்க பில் பண்ண போனா உடனே அந்த பில் போடுற சொல்ற இல்லைங்க ஆல்ரெடி அந்த சேலை புக் பண்ணிட்டாங்க பணம் கட்டிட்டாங்க இந்த சேலை ஒண்ணுதான் இருக்கு இன்னொரு நாளைக்கு வாங்க அந்த சேலை நான் வர என்றார் இப்போ இவர் என்ன ஆச்சு பாருங்க அந்த சேலை எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணம் வந்துடும் அந்த சேலை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சரி இந்த கடையில என்ன பக்கத்து ஒரு கடையில போகலாம் அந்த கடையில இல்லை இன்னொரு கடைக்கு போகலாம் இப்படியே போயிட்டே இருக்கும் முதல்ல என்ன ஆச்சு பாருங்க பற்றுதல் அப்புறம் அந்த புடவை வாங்கணுன்றது மோகம் ஆச்சு இப்ப என்ன ஆச்சு பாருங்க அந்த சேலையை வாங்கியே ஆகணுன்றது காமம் வந்துடுச்சு அந்த ஆடை மேல காமம் வந்துடுச்சு அது மோகம் மோகம் காமம் ஆயிடுச்சு எப்படியாவது அடைஞ்சே ஆகணும் அந்த சேலை எப்படியாவது அடைஞ்சே ஆகணும் அப்ப நம்ம கூட இருக்கிற ஒரு மனைவியோ கணவரோ பிள்ளைகளையோ எல்லாரையும் கரிச்சு விட்டுவாங்க இந்த மாதிரி ஆயிப்போச்சு இந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னு ஒரே திட்டிக்கிட்டே இருப்பாங்க சண்டை போட்டுனே இருப்பாங்க கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க எதையாவது யாரையா திட்டிக்கிட்டே இருப்பாங்க
இந்த சேலை வாங்குற வரைக்கும் விடவே மாட்டாங்க. 10 கடை 5 கடை ஏறி ஏறி இறங்குவாங்க. கடைசி வரைக்கும் அந்த கடைக்காரன் சின்ன உடனே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்கா கைகள்லாம் உதிர ஆரம்பிச்சிரும். அந்த கோபம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. முதல்ல பற்று, அப்புறம் காமம், மோகம். முதல்ல மோகம், அதுக்கப்புறம் காமமாகுது, அப்புறம் கோபம் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்ன பாருங்க, வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடறாங்க. அந்த 8வது நிலை வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ பற்றுதல் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. இது சாதாரணமா இயல்பா நமக்கு எல்லாருக்குமே வர வேண்டிய செயல் தான். எல்லாருக்கும் வரும். ஆனா அதுதான் நம்ம என்ன சொல்ற, பகவான் யார் மேலேயும் பற்று வைக்காது. நான் இது சொன்னது பொருள் மேலதான் சொல்றேன். ஆனா பொருள் மேல இல்ல, உயிர் மேல கூட நம்ம பற்று இருக்கக்கூடாது. கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ பிள்ளைகள் மேலேயோ பற்று அதிகமாக ஆகும்போது பாத்தீங்கன்னா அது வீழ்ச்சிக்கான ஆரம்ப கட்டம்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து திரைப்படத்துல, ஸ்டோரியில, சீரியல்ல, டிவியில பாக்குறது, நாவல்ல படிக்கிறது, இதெல்லாம் நம்மள வந்து அது மாதிரி சொல்லி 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 நம்மள என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்கன்னா அந்த மோகத்துல கொண்டு வந்து வச்சுட்டாங்க. குழந்தை மேல பாசம் இருக்கணும், இல்லைன்னு சொல்லல. கண்மூடித்தனமா போகும்போது பாத்தீங்கன்னா அது செய்யற தப்புகள், அது செய்யற செயல்கள், அப்ப நம்மள அறியாம அந்த குணம் வந்துடும், ரசகுணம் வந்துடும். அதெல்லாம் இப்போ நமக்கு வந்து இது ஆரம்பத்துல இருக்கும். 2வது அத்தியாயத்துல நம்ம இருக்கிறோம். இன்னும் 3 நாள் தான் இருக்கு. அந்த ஞான யோகத்துல இப்பதான் நான் 2வது லெவல்ல 14வது அத்தியாயம் எடுத்துட்டு வரேன். 8 மணில இருந்து 9:30 மணிக்கு அந்த கிளாஸ் தான் எடுத்தோம். 9:15 வரைக்கும். இதுல 7 மணில இருந்து அந்த கிளாஸ்ல பாத்தீங்கன்னா 14 அத்தியாயம் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இதால தான் இருக்கு. அந்த அத்தியாயம் தான் ரொம்ப விவரமா புரியும் நமக்கு. அதுல ஆட்டோமேட்டிக்கா ஏதாவது மேல பொருள் மேலேயோ உயிர் மேலேயோ நாம அதிகமாக பற்று வைக்கும் போது பாத்தீங்கன்னா மோகம் ஆயிடும். மோகம் என்ன மாறும், காமமா மாறும். காமமா மாறும் விதமான பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம ரசோகுணம் போயிட்டோம். குணம் நமக்கு போயிடுச்சு. அந்த குணம் போனாவே நம்ம ஆட்டோமேட்டிக் ரசோகுணம் வந்துடும். அப்ப நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும் இல்லைங்களா? சரி, இந்த பதம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு ஒரு விளக்கம் பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா 63 மாதாஜி. क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृति विभ्रमः, स्मृति भ्रंशात् बुद्धिनाशो, बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றாரு பாருங்க. அதேதான், அது அந்த ஸ்லோகத்தோட 62ல 63வது கண்டினியூட்டி என்ன சொல்றாரு பாருங்க. கோபத்தில் இருந்து பூரண மயக்கமும், மயக்கத்தினால் நினைவு நிலை குழம்பும் நிலை இழப்பும் ஏற்படுகின்றனர். நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்லலாமா? என்ன உதாரணம் பாத்தீங்கன்னா, ஒருத்தர் சத்துவ குணத்துல இருக்கிறார், சுத்த சத்துவம் வச்சுங்க. சுத்த சத்துவத்துல இருக்க அவ்வளவு சீக்கிரமா வந்து பௌதிகத்துல வரமாட்டாரு. அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டார். வந்துட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சத்துவத்துல இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு, ஒரு கோயில் குருக்கரா இருப்பாரு, இல்ல வந்து இது மாதிரி உபநேசம் பண்ணுவாரு, வேதம் படிப்பாரு, வேதங்களை மத்தவங்க சொல்லி கொடுப்பாரு. சோ அந்த மாதிரி ஸ்தானத்துல உள்ளவர் ஒரு அந்தனரா இருக்காருன்னு நினைச்சுங்க. அவர் சத்துவத்துல இருக்கிறார். அது பாப்பாரு. அந்த ஆள் தட்டுல இன்னொரு அந்தனர் பார்ப்பாரு. அந்த ஆள் தட்டுல பாரு நிறைய காசு வந்துச்சு, நம்ம தட்டுல ஒண்ணுமே இல்லப்பா, ₹1 தான்ப்பா இருக்கு, ஒரு ₹10 தான்ப்பா இருக்கு, அவர் தட்டுல ஏகப்பட்ட பணம் வந்துச்சுப்பா அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படின்னு அந்த எண்ணம் வரும். அவரும் பாராயணம் பண்றாரு, நானும் பாராயணம் பண்றேன், என் தட்டுல கம்மியா வருது, அவர் தட்டுல அப்படின்னு நினைப்பாரு. அப்ப இது என்ன காரணம்னு பாருங்களேன். அங்கே ஏற்றத்தாழ்வு. ஆனா இருக்கிறது கோவில் உள்ள உட்காந்துக்கிட்டு குருக்களா இருக்கிறார். ஆனா பாத்தீங்கன்னா அந்த எண்ணம் இருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பற்றுதல். இதே சுத்த சத்துவத்துல இருக்கிற அந்த குருக்கள் என்ன பண்ணுவார் பாத்தீங்கன்னா, சரி நமக்கு இன்னைக்கு ₹1 தான் பிராப்தம் கிடைச்சது, சரி ஓகே, இதை வச்சு நம்ம போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பகவான் பார்த்துப்பார், பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டோம் இல்லையா அப்படின்னு வந்து அந்த சலிப்பு தன்மையோட, சகிப்புத்தன்மை, சலிப்பு இல்ல சகிப்புத்தன்மையோட போயிடுவார். அது சுத்த சத்துவம். பிரச்சனை இல்லை. அந்த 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 மேல அந்த எண்ணமே வராது அவங்களுக்கு. சுத்த சத்துவத்துல இருக்கும். சத்துவத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அந்த இது வரும். அந்த குணம் இருக்கிறவங்க தான் இந்த பாதிப்பு அடைவாங்க. பொருள் மேல, ஒரு உயிர் மேல பற்று ஏற்படும், மோகம் ஏற்படும், காமம் ஏற்படும், பேராசை ஏற்படும். அதுக்கப்புறமா வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருவாங்க. திரும்ப எங்க வந்துருவாங்க, சுத்த சத்துல இருந்து போக மாட்டாங்க, திரும்ப சண்டால புத்திக்கு போயிடுவாங்க, தமோ குணத்துக்கு போயிடுவாங்க இல்லைங்களா?
அந்த 8 படிக்கட்டையும் பார்க்க பாருங்க. விழிச்சி தோல்விக்கான 8 படிக்கட்டுகள். நோக்கு பொருள்களை சிந்திப்பதால் பட்டுதல் வளர்த்து கொள்ளுதல், காமம், கோபம், பூரண மயக்கம், நினைவு நிலை இழைப்பு, அறிவு இழக்கப்படுகிறது, வீழ்ச்சி தோல்வி அடைதல். இந்த 8 நிலை நமக்கு வந்துடும். அப்போ கண்ணால பாக்குற விஷயம் கூட பாத்தீங்கன்னா கூட நம்ம நினைப்போம், ஆஹா ஒண்ணும் இல்லப்பா, டிவி சீரியல் தானே பாக்குறோம், இதெல்லாம் பார்த்து நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் ஏத்து செய்வோமா? அதெல்லாம் வராது. அவன் வேற ஒரு அதெல்லாம் கதை, அதெல்லாம் நம்ம எல்லாம் பெருசா ஏத்துக்கூடாது. அதெல்லாம் பாக்குறோம், டைம் பாஸ் பாக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம போயிடுவோம். ஆனா நம்ம தான் நினைக்கிறோமே தவிர, நம்ம கொடுக்குற மூளை அது பாத்தீங்களா, அது அப்படி நினைக்காது. அது நம்மளோட அறிவாளி, அது மூளை இல்லைங்களா? அது ஒரு ஒரு சிஸ்டத்தோட ஹார்ட் டிஸ்க் மாதிரி. அது நீங்க பார்த்தாலும் பார்க்கலனாலும் நீங்க லேப்டாப்பையோ சிஸ்டமோ ஓபன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா டிரைவ்ல அது சேவ் ஆகிட்டே தான் இருக்கும். நீ என்ன பண்ணாலும் ஒன்றும் அது மாதிரி சேவ் ஆகிட்டே இருக்கும். அது மாதிரி மைண்ட்ல சேவ் ஆகிட்டே இருக்கும். நமக்கு தெரியாது. என்ன தெரியுமா தெரியும் நமக்கு அந்த அந்த பிரச்சனை எப்ப தெரியுமா தெரியும்? நம்ம வீழ்ச்சி அடையும் போது, நம்ம கோபம் அடையும் போது, காமத்திலையும் மோகத்திலையும் உள்ள போயிருக்கும் போது, தன்னை கோபம் வரும்போது தன்னை இழந்துருவான், தன் நிலை இழந்துருவான். தன் நிலை இழந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த புத்தியில ஒரு என்னெல்லாம் நம்ம திங்கிங், என்னெல்லாம் நம்ம பார்த்தோம், அந்த தீய எல்லாமே வெளியே வரும். வாயால வரும், செயலால வரும். நம்ம அடிக்கவே மாட்டோம் யாரையுமே. ஆனா அந்த கோபம் வரும்போது நம்ம கைக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ஏன் நம்ம பார்த்தது டிவி சீரியல், நம்ம பார்த்தது புக்கு, தேவையில்லாத புக்கு, மற்றவங்களுடைய சுயசரிதை புக்கு, இதெல்லாம் பார்த்து மனசு கெட்டு போய் புத்தியில சேவ் ஆயிருக்கும். நமக்கு அது தெரியாது. நம்ம அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் சும்மா படம் பார்த்தேன் அவ்வளவுதான், அதெல்லாம் உள்ள அந்த மாதிரிலாம் ஆள் இல்லைன்னு. ஆனா தன் நிலை இழைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் வந்துடும். இது வேதம் சொல்லுது, இது கீதையா தான் சொல்லுது. அதுதான் பாக்குற அந்த புலன் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, வாயால உண்றது. நீங்க ஒரு வாட்டி ஒரு டேஸ்ட்டை நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா வாயால, அவ்வளவுதான். அது நான் திருப்பி அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்பா, அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பான்னு சொல்லுவீங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு நாளைக்கு சாப்பிட ஊப்பும், அந்த எண்ணம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இந்த புலன்கள் அப்படிப்பட்டது, இந்த உடலே அப்படிப்பட்டதுதான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல வெங்காயம் பூண்டுலாம் சாப்பிடுவோம். ஏன்னா ஷிப்ல இருந்தது ஆச்சு. நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் சாப்பிடுவோம். அப்பெல்லாம் சாப்பிட்டுட்டா இருந்தோம். இப்போ ஒரு 9 வருஷமா இப்ப சாப்பிடுறது எல்லாமே ஸ்டாப் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்ப யாராவது வெங்காய பூண்டு போட்டு சாப்பிடுறவங்க பக்கத்துல வந்தாவே ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் தெரிஞ்சிடும். பக்கத்துல நம்ம போனாவே ஒரு மாதிரியா கொமட்ட ஆரம்பிச்சிடும். இப்ப நிறைய பிராமணர்ல சாப்பிடுறாங்க. வைணவன் சாப்பிட மாட்டான், வைஷ்ணவன் சாப்பிடவே மாட்டான். ஏன்னா அந்த வெங்காயம் பூண்டு சாப்பிட்டாவே புத்தி மாறும். வெங்காயம் பூண்டு மருந்து தான், உண்மையிலேயே மருந்து தான். அது மருந்த உணவா சேர்த்துப்போமா நாமெல்லாம் மருந்த உணவா சேர்த்து சாப்பிடுறோம். அதனாலதான் நமக்கு சுகர் வருது, பிரஷர் வருது, எல்லா நோயும் வருது, கம்ப்ளீட்டா வருது. ஏன் நாம 100 வருஷத்துல இறக்குறோம் பாத்தீங்கன்னா? இப்ப அதே துவாதயுகத்துல பாருங்க, 1000 வருஷம், 300 வருஷம், 500 வருஷம் வாழ்ந்தாங்க. கிருஷ்ண பரமாத்மா 350 வருஷம் வாழ்ந்தார். அதே இவர் வந்ததுன்னா 380 வருஷம் வாழ்ந்தார் பீஷ்மர். அவங்களால வாழ முடிஞ்சு, நம்மளால ஏன் வாழ முடியல? அந்த மாதிரி நம்ம இப்போ நம்மளுடைய சாப்பிட்ற விஷயங்கள், நம்ம திங்கிங் பண்றது, நம்ம ஞாபக சக்தி எல்லாம் போயிடுச்சு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் சும்மா கையில ஒண்ணுமே இருக்காது, வில்லு இருக்காது, அம்பு இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. 2 மந்திரம் சொல்லுவான், அப்படியே சொல்லுவான். அந்த மந்திரத்தை நாம ஒரு டேப்லயோ ஒரு மொபைல்லயோ சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு 1 வருஷம் உட்காந்து படிச்சோட நம்ம மண்டையில ஏறாது. அவ்வளவு மண்டையில நமக்கு ஞாபகம் வருது. ஏன்னா தண்டதை பாக்குறோம், தண்டதை செய்யறோம், என்னென்னமோ பேசிட்டு இருக்கோம். நம்ம மூலையில அவ்வளவு ஏத்தி வச்சிருக்கோம் நாம. அவங்க அப்படி கிடையாது. தேவையில்லாதெல்லாம் பேச மாட்டாங்க, தேவையில்லாதெல்லாம் செய்ய மாட்டாங்க. மைண்ட கிளியரா வச்சிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த ஞாபக சக்தி, மெமரி பவர் அதிகம். ஆனா நம்ம கலிகாலத்துல கம்மி தான், வாழ்நாள் நம்ம கம்மி தான் இல்லைங்களா? அப்போ அந்த புலநோக்கு சொல்றதே பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப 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 உஷாரா இருக்கணும். கண்ணால பாக்குறதும் சரி, வாயால பேசுறதும் சரி, வாயால சாப்பிடுற விஷயங்களும் சரி, கட்டுப்பாடு இருக்கணும் நம்ம. அதுதான் சாத்வீகமா சாப்பிடணும். சாத்வீகமா சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா நாம எப்பவுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு தான் நாம எடுத்து சாப்பிடணும். நாமளா சாப்பிட்டோம்னா அது பாவம் இல்லைங்களா? அதுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப அர்ஜுனன் போய் சொல்லுவான், அப்படியே போய் நின்றுட்டு ஒரு 2 3 ஸ்லோகம் சொன்னா போய் ஒரு பிரம்மாஸ்திரமே வந்துடும். பிரம்மாஸ்திரம் விட்டானா உலகமே அழிஞ்சிரும். அவ்வளவு பேர் ஆயுதம். இன்னைக்கு அணுகுண்டு எல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா? அணுகுண்டு தூக்கி போறதுக்கு பெரிய பெரிய ராக்கெட்டு, பெரிய பெரிய லாரிகள்லாம் தூக்கி போறாங்க. அவன் அர்ஜுனன்ட்ட ஒண்ணுமே கிடையாது. சும்மா 2 மந்திரம் சொல்லும், கையில் நிக்க உடனே விட்டுருவான். போச்சு, எல்லாமே அழிஞ்சிரும்.
அந்த அளவுக்கு மெமரி பவர் இருந்தது, அந்த அளவுக்கு சாஸ்திர சம்பிரதாயம் இருந்தது. இப்ப அதெல்லாம் கிடையவே கிடையாது. அது காரணம் என்ன? நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய எண்ணம், உடல் சார்ந்த செயல், மனது சார்ந்த செயல், புத்தி சார்ந்த செயல் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 8 படிக்கட்டையும் நம்ம ஒரு என்னைக்குமே மறக்காதீங்க. பக்தி தொண்டின் உதவி இல்லாததான் பலன் வீழ்ச்சி அடையலாம். பக்தி தொண்டு ரொம்ப சிறந்தது. பக்தி தொண்டுன்னும் போது இந்த நவவித பக்தியை நாம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, இதெல்லாம் ஈஸியா நம்ம போயிட்டு அங்க வந்து தப்பிச்சிடலாம். இந்த குணத்துல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். வீழ்ச்சியே கிடையாது. நம்ம யார் மேலேயும் பற்று இருக்கக்கூடாது. பற்று இருந்தாவே மோகம் வந்துரும் இல்லைங்களா? இந்த 8 படிக்கட்டு நம்ம பார்த்தோம். இந்த 8 படிக்கட்டை நம்ம என்னைக்குமே மறக்கவே கூடாது. இல்லைங்களா? இப்ப பக்தி தொண்டு தான். பகவான் நாமத்தை சொல்லுங்க. சதா நேரம் சொல்லுங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் வேலையும் பாருங்க. அதே மாதிரி இதையும் சொல்லுங்க. ரொம்ப நல்லது. இல்லைங்களா? பகவான் உணர்வு இருக்கணும். பகவான் கிருஷ்ணர் உணர்வு இருக்கணும். இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணனுடைய உள்ளவன் பாத்தீங்கன்னா, பார்க்கும் பொருளை பகவான் கிருஷ்ணனுடைய சேவையில் எப்படி ஈடுபடுத்துவதுன்னு சிந்திப்பான். இன்னைக்கு நம்ம ஒரு பிரசாதம் பண்ணலாம். பகவானுக்கு ரொம்ப அற்புதமா இன்னைக்கு ரொம்ப ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸ்வீட் ஒரு பிரசாதம் பண்ணுவோம் அப்படின்னு நினைப்போம். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கடையில போய் போறோம். இங்க நல்லா வந்து முந்திரி பருப்பு நல்லா இருக்குப்பா, நல்லா அருமையா இருக்குப்பா. இத பகவானுக்கு செஞ்சா எப்படி இருக்கும்? அப்படிதான் நினைப்பான். இந்த ட்ரெஸ்ஸை பார்ப்பார். இது பகவானுக்கு எல்லோ கலர் ரொம்ப பிடிக்குமே, இந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்குமே. இந்த ட்ரெஸ் பகவானுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? இந்த நகையை கூட பார்ப்பான். இதை பகவானுக்கு போட்டு பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? எவ்வளவு அலங்காரம் பண்ணா நல்லா இருக்கும் இல்லையா? எதை பத்தி எதை நினைச்சாலுமே பகவானை பத்தி நினைச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு வாட்டி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்றேன். பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா 5 வயசு, 4, 5 வயசு இருக்கும். அப்ப எப்படி இருப்பார்? தவுளுதான் இருப்பார். எப்பவுமே உள்ள குட்டி குட்டியா இருப்பார். லட்டு கோபால்னு சொல்லலாம். லட்டு கோபால்லாம் தவழ்ந்து போறவரு, கொஞ்சம் உயர்ந்து இருக்கிறார். ஒரு 4, 5 வயசு. அப்போ அந்த கிராமத்துல இருக்கிறவங்க அந்த பகவானுடைய குலகுலத்துல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, எல்லா பொம்பளை பிள்ளை வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க, டேய் வீட்டு பொம்பளை பிள்ளைய திரும்ப கிருஷ்ணரை பார்க்க வச்சிடாதீங்க. கிருஷ்ணன் பார்த்தான் அவ்வளவுதான். இந்த பெண் அப்படியே அடிமை ஆயிடுவான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் கிருஷ்ணன் கிட்ட மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். அந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ணர் எந்த பொண்ணையும் விட மாட்டாரு. அவருக்கு சிநேகிதம் ஆகிட்டுருவார். அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிப்பார். அந்த மாதிரி பண்ணி விட்டுருவார் கிருஷ்ண பரமாத்மா. அந்த 4 வயசு இல்ல, இந்த 1 வயசா இருக்கும் போதே ராதையை வந்து பார்க்கவே இல்லை. ராதையை போய் அது ஒரு ஸ்டோரி சொல்றேன். ராதையை பத்தி சொல்றேன். இப்போ வந்து இந்த கதையை சொல்லுவோம். இவர் என்ன பண்றாரு? பகவான் கிருஷ்ணரு அவருடைய கோபர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ ஒரு கோபர் என்ன பண்ற, அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான். உடனே அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க அம்மா சொல்றாங்க, டே உனக்கு கல்யாணம் ஆக போகுதுடா, உனக்கு கல்யாணம் பண்ண போறோம், அதனால பொண்ணு பார்க்க போறோம், இதை போய் கிருஷ்ணன் கிட்ட சொல்லிடாத. சொன்னேன்னு வச்சுக்கேன், அவன் உடனே வந்து உன் கூட வரேன்னு சொல்லிடுவான். ஏன்னா இங்க ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களுமே அவனை சுற்றி தான் வந்துருக்குறாங்க. கடைசியில உனக்கு கல்யாணம் பண்ற பொண்ணு அவன் கூட போயிடுவான். அதனால நீ ரொம்ப ஜாக்கிரதையா இரு. அதனால வந்து நீ கிருஷ்ணன் கிட்ட சொல்லாத அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுது. சரிம்மா நான் சொல்ல மாட்டேம்மா அப்படின்னு. அப்புறம் கோபர் என்ன பண்றான், பகவான் கிட்ட போறான். பகவான் தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே. அவர் தான் மாய கண்ணன் ஆச்சு. அவனு சொல்றான், எங்கடா போற, எங்க வெளியே போற மாதிரி ஏடா அப்படின்னு. இல்ல அம்மா வந்து பக்கத்துல ஒரு கூட்டு போறாங்க. சும்மா கதெல்லாம் விடாத, எங்கேயோ போற சொல்ல மாட்டேன்ற என்கிட்ட. சரி இல்லடா அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நான் வெளியே தானே போறேன், அம்மா கூட சும்மா போயிட்டு வரேன். அவனுக்கு 13 வயசு. யாருக்கு? அந்த கோபருக்கு. இவருக்கு 4.5 வயசு 5 வயசு ஆகுது. உடனே என்ன பண்றாரு, சரி இவர் போறான், சரி போ நீ என்ன போறேன்னு எனக்கு தெரியும், சரி நீ சொல்ல மாட்டேன்ற, பாத்துக்கிறேன் போ அப்படின்னு அனுப்பிச்சு விடுறான். இவரு பகவான் அனுப்பிச்சு விட்டார். உடனே அவன் போறான். அவன் போயிட்டு அந்த பொண்ணை பார்த்தாச்சு. பொண்ணை பார்த்து திருமணம் பண்ணிட்டாங்க. திருமணம் பண்ணி அந்த காலத்து வயசுல எல்லாம் கம்மி வயசுல கல்யாணம் பண்ணிடுவாங்க. உடனே அவரை கூப்பிட்டுன்னு வராங்க, எங்க ஊருக்கு கூப்பிட்டுன்னு வராங்க. அப்போ அவன் கோபர் சொல்றான், என் ஊர்ல ஒருத்தன் கிருஷ்ணன் ஒருத்தன் இருக்கிறான், மாயக்கண்ண, அவன் கண்ணுல மட்டும் மாற்றாது, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் என்ன அப்படின்னு அவன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டான். உடனே அவன் மனைவி என்ன பண்றா, நீ எப்பவுமே தலையில முக்காடு போட்டுமே இரு. எப்பவுமே முக்காடு போட்டுன்னு இருப்பாங்க,
அவங்க பேச கூட பேசாத, அவனை பார்க்காத, நீ பார்த்தாவே முடிஞ்சு போச்சு அப்படின்றான். சரி நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன். அதுக்கப்புறமா திருமணம் பண்ணிட்டு ஊருள்ள வந்துருவாங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா பாக்குறாரு, டேய் உன் மனைவி நான் பார்க்கணும்டா, உன் மனைவி நான் பார்க்கணும்டா. டேய் அப்பா விட்டுறா அப்பா, நீ பார்க்காதடா அப்பா, நீ விட்றா அப்பா, அவ வேற வேலை பிஸியா இருக்காடா, அங்க இருக்கிற அங்க இருக்க அங்க சொல்லிட்டு இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ உடனே அவர் என்ன பண்றாரு, சரி மனைவி எனக்கு காட்ட மாட்டேன்றல, சரி நான் பாத்துக்கிறேன்டா, ஒரு நேரம் வரும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ ஒரு நாள் என்ன பண்றாரு, இந்த அம்மா என்ன பண்ணுது, ஆத்தங்கரையில போய் தண்ணி எடுக்க போகுது. தண்ணி எடுக்கும்போது பகவான் வந்து அந்த இடத்துக்கு பக்கத்துல தான், அவங்க வீடு பக்கத்துல தான் போறார், யமுனை நதியில பக்கத்துலயே. அவர் போகும்போது அந்த அம்மா இவர் அப்படின்னு நிக்கிறாரு. பகவான் குள்ளமா இருக்காரு, 4-5 வயசு தானே. அந்த அம்மா கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறாங்க. சரி ஓகே. உடனே என்ன பண்றாங்க, இப்படி தண்ணி எடுத்துட்டு திரும்புறாங்க. திரும்பினா இந்த சின்ன பையன் நிக்கிறான். சின்ன பையன் நிக்கிறானேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா நினைக்கிறேன், ஏண்டா இவ்வளவு சின்ன பையனா நிக்கிறிய, ஓரமா நிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்றாங்க. நானா சின்ன பையன் அப்படின்னு சொல்றோன்னே அந்த அம்மா எவ்வளவு பெருசா இருக்கணும் அந்த பெருசா அப்படியே விரிஞ்சுடுவார், அப்படின்னு நின்றுவார். அந்த அம்மாவோட பெருசாயிடுவார். உடனே அப்படியே பாக்குறான். அது அப்படியே இந்த அம்மா வந்து என்ன பண்ணுது, அவன் கண்ணையே பாக்குது, கிருஷ்ணரோட கண்ணையே பாக்குது, பகவான் கண்ணையே பாக்குது. பார்த்த உடனே அவளுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த பெண்ணுக்கு. பார்த்துட்ட உடனே டக்குன்னு அவரு என்ன சாதாரணமா ஆகிட்டு உடனே சுதாரிச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிடுற. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. என் பேர் தான் கண்ணன் அப்படின்னு. உடனே அந்த அம்மா போயிடுச்சு. போன உடனே வீட்டுல போய் சொல்லுது, மத்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லுது, பக்கத்து வீட்டுக்காரங்கலாம். அந்த ஒரு பையன் பார்த்தேன், என்ன மாதிரி கண்ணுங்க, என்ன மாதிரி அழகுங்க, ஆனா அட்டக்கரையில் இருப்பாரு. ஆனா இந்த அம்மாக்கு அவ்வளவு அழகாம், அவ்வளவு அழகுங்க, அவ்வளவு அழகுன்னு அழகு. கண் அப்படி இருந்தது, ரோஜா மலர் மாதிரி இருந்தது கண், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறாங்க இந்த அம்மா. உடனே இவனுக்கு புரிஞ்சிடுச்சு, ஆஹா இவன் கிருஷ்ணனை பார்த்துட்டா இவ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்றா, சரியா பார்க்கல, நான் அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் முயற்சி பண்றான். யாரு, அந்த பெண் கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு. அவன் கணவர்கிட்ட சொல்றா, அவனை கொண்டு போய் காட்டு, எனக்கு கிருஷ்ணரை காட்டு அப்படின்னு. அடியே நான் தான் பார்க்க கூடாதுன்னு சொல்லிருக்கேன், நீ எதுக்கு அவனை போய் பார்க்க போறேன்ற. நான் பார்க்கணும், அவருடைய உடல் அந்த இதெல்லாம் புஜபலம்லாம் அப்படி இருந்தது, அவர் கண் பார்வை அப்படி அழகுன்னு அழகு அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆஹா ஆஹான்னு சொல்லிட்டு உடனே பகவானுக்கு அங்க போயிடுச்சு, மெசேஜ் போயிடுச்சு பகவானுக்கு. என்ன பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு எத்தனை வாட்டி டிவி கொடுத்த, கடைசியில நான் ஒரு முறை பார்த்தவனே என்ன பார்க்கணும் இல்லையா, உன்னை இனிமேல் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு இவர் பகவான் முடிவு பண்ணிட்டார். நீ என்ன எத்தனை வாட்டி ஏமாத்தன, யார, அந்த பெண்ணை என்னை எத்தனை வாட்டி ஏமாத்தின, நீ கடைசி வரைக்கும் என்ன பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணிக்கிறாங்க, பகவானை பார்க்க போறாங்க. இந்த பெண் போறாங்க, பகவானை பார்க்க முடியல. பகவான் தன் முகத்தை காட்ட மாட்டேன்றார், காட்டவே மாட்டேன்றார். அந்த பெண் ரொம்ப கலங்கப்படுறாங்க. அம்மா ஐயா என்ன உன்னை பார்க்கணும் போராடுறாங்க. பகவான் சத்தியவா கொடுத்துட்டாரு, உன்னை நான் இந்த ஜென்மத்துல என்னை நீ பார்க்கவே முடியாது அப்படின்ட்டாரு. ஏன்னா நீ என்ன பார்க்கறதுக்கு நான் எத்தனையோ காலம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், உன்னை முயற்சி பண்ண, நீ அது எதுவுமே பண்ணல. நீ இப்போ வந்து என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுற, இந்த ஜென்மத்துல உன்னால முடியாது. ஆனா அடுத்த பிறவி சதா நேரம் என்னையே பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பாரு. அவங்கதான் மீராபாய். அடுத்த பிறவி மீராபாயா வந்து பகவானுக்கு எனி டைம் கீர்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும். அவருடைய அனுகிரகம் இருந்தாதான் அவரை பார்க்க முடியும், அவரை கேட்க முடியும், அவரால் பேச முடியும். இந்த கதை சொல்லும் போல எனக்கு உடம்புல பூசும். அவங்கதான் மீராபாயா இருந்தாங்க அடுத்த ஜென்மத்தில். அது மாதிரி பகவானுடைய அவருடைய நாமத்தை சொல்றதுக்கே நமக்கெல்லாம் அந்த வரம் வரணும். நாம புண்ணிய காரியம் பண்ணாதான் பகவான் நாமத்தையே சொல்ல முடியும். இந்த கீதையை கேட்கறனா கூட அவருடைய அனுகிரகம் இல்லாம கேட்க முடியாது இல்லைங்களா? அது மாதிரிதான் எந்த பொருள் பார்த்தாலுமே இந்த மவுஸ் நல்லா இருக்கு, இது பகவானுக்காக யூஸ் பண்ணா எப்படி இருக்கும், இந்த டேப் யூஸ் பண்ணா எப்படி இருக்கும், இது என்ன அப்படி வேணும், இந்த ட்ரெஸ் என்ன, இந்த துணிமணி வேணாம், இது என்ன அப்படி இருக்கணும் பகவானுக்கு. அது அவனுடைய கருணை இருந்தாதான், அவருடைய அனுகிரகம் இருந்தாதான் நமக்கு அதெல்லாம் சாத்தியப்படும் இல்லைங்களா? அப்ப பகவானுடைய பக்தன் பகவானுடைய உணர்வுலே இருப்பான் எப்ப பார்த்தாலும். அழகுன்னா அழகு, கொள்ளை அழகு அப்படி இருக்கும் இல்லைங்களா? நீங்க பாக்குறீங்களா இந்த விக்கிரகம், இந்த போட்டோல, இவர்தான் நம்மளுடைய ஸ்ரீ ராதா கோவிந்தா, நம்மளுடைய கோவில் விக்கிரகம் இவர் தான். பாத்தீங்கன்னா அவரை பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பார், நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும்.
ராதையை பார்த்தீங்கன்னா ஸ்டெயிலாக அந்த அம்மா ஹேண்ட்பேக் தூக்கி அலையிற மாதிரி இருக்கும். அந்த கோவில் விக்கிரத்தை போய் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் நம்ம வீட்டு நம்ம கோயிலை பார்த்தீங்கன்னா போங்க, ஒரு நாளைக்கு போய் நம்ம கோயிலை போய் பாருங்க. அந்த பகவானோட விக்கிரத்தை பார்த்தீங்கன்னா அப்படி அழகு, அந்த மாதிரி அழகு இருக்கும். அவர் மாதிரி அழகு அளவு சிங்காரிப்பாங்க. அவருக்கு எல்லா இடத்துலையுமே சிங்காரிப்பாங்க. ஆனா நம்ம கோவில்ல கொஞ்சம் ஹைலைட்டா சொல்லுவோம் நாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருப்பார் பகவான் பார்க்கறதுக்கு. அவ்வளோ சின்ன கோவிலா இருந்தவர், 1,00,000 ரூபாய்க்கு வாடகை இருந்தவர், இன்னைக்கு பல கோடி பல கோடி சொத்து, அந்த கோவிலோட சொத்து. எத்தனை வருஷத்துல? 6 வருஷத்துல. நம்மளுடைய ஆச்சாரியோட கடின உழைப்பு, நாங்க எல்லாமே சேர்ந்து, அவரு சொல்லுவார், நம்ம ஆச்சாரிய சொல்லுவார், நீங்க எல்லாம் சேர்ந்துதான் கடின உழைப்பு. நீங்க ஒரு நாளைக்கு இத்தனை கிளாஸ் எடுக்கணும், 2 கிளாஸ் 3 கிளாஸ் எடுக்கணும், எத்தனை லாங்குவேஜ் எடுக்கணும், எத்தனை அட்மின் இருக்காங்க, எத்தனை சேவா சர்வீஸ் இருக்காங்க, இவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த கோவில் வந்து இந்த காரணம் என்ன? பகவானுடைய அனுகிரகம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல லட்சம் கோடி கணக்குல அந்த சொத்து ஆயிப்போச்சு. இன்னைக்கு கோவில் சின்ன கோவில், 1,00,000 ரூபாய்க்கு வாடகை இருந்த கோவில் இன்னைக்கு இதே விக்கிரகம் தான் இன்னைக்கு அவ்வளவு பெரிய கோவில் இருக்கு. இன்னைக்கு இதே ராதை தான், இதே ஐயா தான் உட்காந்துக்கிறார். எதுக்காக? இது மாதிரி பக்தர்கள், நம்மள மாதிரி பக்தர்கள் சேவை, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கோவில் நிதி கொடுப்போம், ஏதாவது செய்வோம் சொல்லிட்டு இன்னைக்கு கோவில் அவ்வளவு பெரிய, இன்னைக்கு வந்து சவுத் இந்தியாவிலே ஒரு யுனிவர்சிட்டி ஆயிடுச்சு, பல்கலைக்கழகமா இருக்கு. இன்னைக்கு 12 லாங்குவேஜ் அவ்வளோ நம்ம எடுக்கிறோம். இதெல்லாம் என்ன? பகவானுடைய கருணை தான் எல்லாமே, இல்லைங்களா? தனி மனித உழைப்பு கிடையாது, எல்லாரும் சேர்ந்துதான். இன்னைக்கும் நம்முடைய பகவான் இவரு ஆச்சாரி சொல்லுவார், வரும்போதே இப்படி கூப்பிடுவார். நம்ம என்ட்ரன்ஸ்ல உள்ள கோயில்ல போகும்போதே நம்மளை கையெழுத்து கும்பிட்டுட்டு பகவான் தான் கூப்பிடுறாரு, வா அப்படின்றாரு நம்ம ஆச்சாரி, கோவில் ஆச்சாரி. ஏன்னா அவர் எல்லாரோட உழைப்பு இருக்கு, எல்லாரோட உழைப்பு தான் அந்த கோவில் இன்னைக்கு இவ்வளவு பெருசா இருந்து. ஏன்? அது பகவானுடைய அனுகிரகம்னால்தான் கிடைக்குது. தான் என்ற கர்வம் இல்லாம ஆச்சாரியும் இருக்கா, பக்தர்களும் இருக்கணும், இல்லைங்களா? அதாவது பார்க்கும் பொருளே பகவான் கிருஷ்ணன் சேவை எப்படி ஈடுபடுத்துவது என்று சிந்திக்கணும். பகவான் கிருஷ்ணன் மேல பற்றுதல் உண்டாக்கணும். பௌதிகத்தின் மேல இல்ல, மனைவின் மேலேயோ, கணவன் மேலேயோ, பிள்ளைகள் மேலேயோ, கார் மேலேயோ, பங்களா மேலேயோ, பொருள் மேலேயோ, சமுதாயத்தை மேலேயோ, எதை மேலேயும் பற்று கூடாது. பகவான் மேல பற்று இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா மனைவி, கணவன் மனைவி அவ்வளவு அந்யோன்யமா இருப்பாங்க. பகவான் மன்மதனா வந்துருவார் கணவனுக்குள்ள, ராதையா இருப்பாங்க மனைவி, பிள்ளைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணனா, லட்டு கிருஷ்ணனா இருப்பாங்க. அது பகவான் அனுகிரகத்தினால வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா, இல்லைங்களா? அப்போ பகவான நாமும் அதுக்கணும், எல்லா பற்றுதலுமே பகவான் மேல வைக்கணும், பகவான் மேல அன்பு உண்டாக்கணும். கிடைக்காவிட்டாலும் பகவான் திட்டம், அவர் விருப்பம் என்று நினைப்பவர். ஏமாற்றினாலும் ஏமாந்தாலும் சரி, நம்ம விதத்துல ஏமாந்தாலும் சரி, நாம போன ஜென்மத்திலையும் இந்த ஜென்மத்தில ஏதோ ஒரு இடத்துல நம்ம தவறு பண்ண, அதான் நம்ம ஏமாந்துருக்கோம், பரவாயில்ல, பகவான் பார்த்துப்பாரு, விட்டுருவோம். நம்ம பகவான் சேவை நம்ம பண்ணுவோம், ஹாப்பியா பண்ணுவோம். ஏமாற்றுதலும் சேவை செய்தும் ஆசை தான் அதிகரிக்கும், இல்லைங்களா? சேவை செய்யும் ஆசை பகவான் கிருஷ்ணரே நிறைவேற்றுவார். நான் ஆத்மா கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் என்ற நிலை அதிகரிக்கும் பொழுது அதிகரிக்கும் அந்த அறிவின் நிலை பெறுவான். பகவான் கிருஷ்ணன் மீது பற்றுதல் விடுதலைத்தான் வழிவகுக்கும், நமக்கு முத்திக்கான வழிதான் அது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. உயிர் உள்ளவை உயிரற்றவை அனைத்துமே பகவான் கிருஷ்ணனுடைய சேவையில் ஈடுபடுத்தினால் நாம அவர் மேல் அன்பை வளர்த்து கொண்டே அவரிடம் உறவு புதுப்பித்துக் கொள்ளலாம். பகவான் கிருஷ்ணன் உறவை புதுப்பித்துக் கொள்வது தான் மனித வாழ்வின் குறிக்கோள். நம்மளுடைய குறிக்கோளே அதுதான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிப்போமா? 64. हरे कृष्णा. रागद्वेष विमुक्तैस्तु विषयान् इन्द्रियैश्चरन् आत्मवश्यैर्विधेयात्मा प्रसादम् अधिगच्छति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான வெறுப்புகளிலிருந்து விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்தவன் கடவுளின் முழு கருணை அடைய முடியும். கடவுளின் முழு கருணை அடைய முடியும். அதாவது எல்லா விதமான வெறுப்புல இன்பம், துன்பம், சந்தோஷம், துக்கம் எல்லாத்திலும் விடுபட்டு இருக்கணும். சந்தோஷம் வந்தாலும் குதி கூடாது, அமைதியா இருந்தோம். துன்பம் வந்தாலும் சரி, இப்படி நிக்கணும், நிமிர்ந்து நிக்கணும், இல்லைங்களா? துன்பம் வந்துச்சுன்னா ஆஹா எனக்கு பிரச்சனைப்பா அப்படிப்பா அப்படின்னு நிக்க கூடாது, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். எல்லாம் பகவானுடைய அனுகிரகத்தால வருது. அதனால நாம செய்யற துன்பத்தினால்தான், நாம செய்யறதுனால்தான் எல்லாமே வருதுன்னு. பகவான் நம்மளை இப்படி விட்டுட்டாரு, நம்மளை இப்படி அம்போன்னு விட்டாரு, இந்த குழந்தை இப்படி ஆகி போச்சு, இந்த கவர்மெண்ட் இப்படி பண்ணிடுச்சு, யாரு மேலேயும் பழியே போடக்கூடாது.
அதுக்கு நாம தான் காரணம்னு நினைக்கணும். அப்படி நினைக்கிறவன் தான் கர்ம யோகியா வர முடியும். அடுத்தவன் மேல பழிய போடுறான்னா அவன் பாவத்தை உண்டு பண்றான்னு அர்த்தம். யாரு மேலயும் பழி சுமத்த கூடாது. அந்த பழிய நாம செஞ்ச நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டத்தை ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்டு இந்த கஷ்டம் எதனால வந்தது, எதனால வருது, இதை எப்படி நம்ம போக்கணும்ன்றத அதை சிந்திச்சு செயல்படணும். பரசுராமர் பாத்தீங்கன்னா, பரசுராமோட தந்தைய ஒரு சத்திரியன் கொன்னுடுறான். ஒரு சத்திரியன் கொன்னுடுறான். கொன்ன பிறகு அவர் என்ன நினைக்கிறார், ஏன் சத்திரியன் அப்பா, நான் ஒரு பிராமணன், ஏன் அப்பாவை கொன்னா அவன்? ஆராய்ந்தார். ஆராய்ந்து பார்த்து சிந்திச்சு செயல்பட்டார். அப்போ அசுரன் அதாவது ஒரு சத்திரியன் எல்லாமே நல்லவனும் இருக்கான், கெட்டவனும் இருக்கான். யாரெல்லாம் அசுர குணத்துல இருக்கிறாங்களோ, அயோக்கியத்தனம் இருக்காங்களோ அவனை எல்லாம் கொல்லணும் முடிவு பண்ணார் பரசுராமர். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், எல்லாரையுமே கொன்னார். சத்திரியன் யார் யார் அதர்மம் செய்யறாங்களோ எல்லாரையும் கொன்னார். ஆனா அதை சிந்திக்காம இருந்தாருன்னா என்ன பண்ணுவாரு, எல்லா சத்திரியனையும் கொண்டு இருப்பார். நல்லவனை கெட்டவனை எல்லாரும் கொண்டு இருப்பார். அவர் சிந்திச்சு செயல்பட்டனால்தான் நல்லவனை மட்டும் விட்டு கெட்டவனை மட்டும் கொண்டார். அது மாதிரி நாமளும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். நமக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது, எதனால வந்தது, நாம என்ன தீங்கு இழுத்தோம், அந்த தீங்குனால இது வந்துருச்சா, சரி இனிமேல் செய்யக்கூடாது, இனிமேல் கனவுல கூட நினைக்க கூடாதுன்னு நினைக்கணும். இது பகவான் மேல சங்கல்பம் எடுத்துட்டு செய்யணும் இல்லைங்களா. திரும்ப தவறு செய்யக்கூடாதுன்னு நினைச்சு நம்ம செய்யும் போது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தவறு செய்யவே மாட்டோம், உயிர் போன கூட செய்ய மாட்டோம் இல்லைங்களா. அந்த சங்கல்பம் எடுத்துக்கணும். அப்ப விருப்பு வெறுப்பு விடுபட்டு விடுதலைக்கான விதிகளை புலன்களை கட்டுப்படுத்தவன் கடவுளின் கருணையை கண்டிப்பாக அடைய முடியும். இந்த பதம் சொல்றார். 65 சொல்றாரு. பாப்போமா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। प्रसादे सर्व दुःखानां हानिर् अस्योपजायते प्रसन्न चेतसो ह्याशु बुद्धिः पर्यवदिष्टते। हरे कृष्ण। இவ்வாறு கிருஷ்ணர் உணர்வில் திருப்தி அற்றவனுக்கு, அதாவது திருப்தி அற்றவனுக்கு ஜட உலகின் மூவுலக துன்பங்கள் பாதிப்பு ஏற்படுவதில்லை. திருப்தி அற்றவனுக்கு இத்தகைய திருப்தியுற்ற உணர்வில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. பகவானுடைய அனுகிரகத்துல இருக்கும் போது அந்த பிரச்சனை வராது. பகவானை விட்டு விலக ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அதை திருப்தி அடையலைன்னா கண்டிப்பா அவன் வீழ்ச்சி அடையறான். கண்டிப்பாக அவன் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடறான். அதே பகவானுடைய உணர்வோடு அவன் செயல்பட ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லா செயலுமே அவனுக்கு திருப்தி அடைஞ்சிருவான். அவன் எல்லா செயலுமே ஓகே ஓகே ஓகேன்னு போயிட்டே இருப்பான். விடுதலை, அதாவது விதிகள் விடுதலைக்கான ஆனவை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா. ஃபர்ஸ்ட் விதிகள் விடுதலைக்கான ஆனவை. இப்ப நம்ம நினைப்போம், நம்ம ஏன்பா நம்ம கடவுள் இப்படி எல்லாம் படைச்சிட்டாரு, ஏன்பா நம்மளை இவ்வளவு துன்பத்தை கொடுத்துன்னு, இதெல்லாம் நாம என்ன சொல்றது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பெத்த சொல்லுவாங்க, இதெல்லாம் விதிடா, தலைவிதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலைவிதி எதனால வருது, நம்ம செஞ்ச பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த விதி வரும். நம்ம செஞ்ச பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த விதி நமக்கு கிடைக்குது. அந்த விதி தான் நமக்கு விடுதலை ஆனது. இந்த விதி நமக்கு ஏன் வந்தது, இந்த துன்பம் ஏன் நம்ம வந்தது, அது விதின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல இருந்து எதனால நம்ம இந்த விதி வந்திருக்கு அப்படின்னு நினைச்சு அவன் செயல்பட ஆரம்பிச்சான்னா அவன் அதுல இருந்து மேல பிரச்சனை இருந்து வெளியே வர பார்ப்பான் இல்லைங்களா. அதோட பலன் என்ன, பூரண திருப்தி. மூவகை துன்பங்கள் பாதிக்கப்பட்டவை, தெளிவான நிலையான புத்தி அடையலாம் இல்லைங்களா. மூவகை துன்பங்கள் நடும்போது என்ன, ரஜோகுணம், சத்துவகுணம், தமோகுணம், இந்த குணங்கள் சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புயலாலேயோ இந்த கிருமியாலேயோ மனதாலேயோ குணத்தாலேயோ இதெல்லாம் பாதிக்க அடைகிறோம் இல்லைங்களா. இந்த மூவகை துன்பங்களுக்கு பாதிக்க அடையும். அதே மாதிரி தெளிவு, நிலைமை புத்தி, இதோட பலன். அதாவது விதியை நம்ம எப்படி வெல்லணும், பக்தியால இல்லைங்களா. அழகா சொல்லியிருக்கார். 66வது பதம் பாப்போமா. ஹரே கிருஷ்ணா. நாஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய ந சாயுக்தஸ்ய பாவனா ந சாபவயத சாந்தி அசாந்தஸ்ய குதஹ சுகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாஸ்தி புத்தி, அதாவது பரமனின், அதாவது கிருஷ்ணர் உணர்வில் மூலமாக பரமனின் தொடர்பின்றி தெய்வீக அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. இவையின்றி அமைதிக்கு வழி இல்லை.
அமைதி இல்லாவிடில் ஆனந்தம் எவ்வாறு உண்டாகும்? பகவானுடைய தொடர்பு இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம என்னதான் தெய்வீகமான அந்த இது இருந்தாலும் சரி. இப்ப பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல இருக்கும் எப்பவுமே என்ன பாத்தீங்கன்னா டெய்லி பகவானுக்கு பாராயணம் பண்ணுவான். ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, புராணங்கள், உபநேசங்கள் எல்லாமே தெரியும், எல்லாமே படிச்சிருப்பார். ஆனாலும் பாத்தீங்கன்னா பகவான் மேல பற்றுதல் இல்லை. பகவான் மேல பற்றுதல் இல்லாம மோகப்பற்றா இருக்கார். இப்ப போறார், ஒரு வீட்டுக்கு ஃபங்க்ஷன் கூப்பிடுறாங்க, யார் அந்தனரை. அப்பா அப்பா ஐயே பிராமணா வா, என் வீட்டுல வந்து ஃபங்க்ஷன் இருக்கு, அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி சிறப்பா பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடுறாரு. உடனே அவருக்கு பேரம் பேசுறாரு. ஐயா எனக்கு 2000 கொடு, 4000 கொடு, 1000 ரூபாய் கொடு, ஏதோ ஒரு பேரம் பேசுறாரு. பேசிக்கிட்டு நேரா வராரு, அங்க வேலையை முடிக்கிறாரு. 4 ஸ்லோகம் சொல்றாரு. அழகா பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அந்த தட்சிணையை வாங்கிட்டு வந்துடுறாரு. அங்க என்ன ஆயிடுறாரு? விற்பன்னர் ஆயிடுறாரு. விற்பன்னர் ஆயிடுறாரு. ஆக்சுவலா வந்து வேதத்தை வந்து போதிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா காசு வாங்கக்கூடாது, அது நம்ம வேதம் சொல்லுது. ஆனா இந்த காலத்துல வாங்கிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா அவனு என்ன சாப்பிட்டு ஆகணும் இல்லை. இன்னைக்கு வந்து பிராமணனை எங்க பண்ணிட்டாங்க, ரொம்ப மோசமா ஒதுக்கி வச்சுட்டாங்க. கவர்மெண்ட் அப்படியே மோசமா ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா நாலு வர்ணங்களும் பாருங்களேன், 4 வர்ணங்களும் நல்லா ஒழுக்கமா ஒரே மாதிரி இருந்தாதான், சமத்துவம் இருந்தாதான் அதாவது மேன்மை அடையும் சமுதாயம். பிராமண வசதி, சூத்திரன் தாழ்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், அவன் உயர்ந்தவன் இப்படின்னு பாகுபாடு வந்துச்சுன்னா அப்போ அந்த சமுதாயம் வீழ்ச்சிதான் அடையும். என்னதான் செஞ்சாலும் வீழ்ச்சி அடைதான் செய்யும் இல்லைங்களா? அவனுக்குள்ள அந்த வர்ணத்துக்கு தகுந்தாம அவன் கடமையை செய்யணும் இல்லைங்களா? அப்போ ஏன் விற்பனை ஆக மாட்டானே? கவர்மெண்ட் அவனுக்கு சரியான சலுகை கொடுத்துருந்தாங்கன்னா, எப்படி எல்லா சமத்துவமும் இருந்திருந்ததுன்னா, ஒரே மாதிரி இருந்ததுன்னா, அப்போ பிராமணன் அந்த செயல் செய்ய மாட்டான் இல்லைங்களா? இருந்தாலும் பிராமணனுக்கும் ஒரு ஒழுக்கம் இருக்கு, பிராமணனுக்கும் ஒரு சம்பிரதாயம் இருக்கு, அவனுக்கும் ஒரு சாஸ்திரம் இருக்கு. எல்லாருக்கும் சாஸ்திரம் இருக்க மாதிரி அவனுக்கு இருக்கு. அவன் விற்பனரா ஆகக்கூடாது. அப்படியே ஆனாலும் தன்னோட குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அது மாத்திரம்தான் அவன் எடுத்துக்கணும், வாங்கணும் சரிங்களா? 30 நாள் இருக்கு, 30 நாள்ல மாசத்துல 30 நாள், 20 நாள் நமக்கு ஃபங்க்ஷன் வருது, 10 நாள் ஃபங்க்ஷன் வருது, 5 நாள் ஃபங்க்ஷன் வருது. சரி ஓகே, நம்ம வீட்டுக்கு தேவைக்கு எவ்வளோ, நம்ம மாசத்துக்கு ஒரு 25,000 வீட்டுக்கு வருமானம் வந்தா போதும்னு நினைக்கிறவன் அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கணும் இல்லைங்களா? ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கணும். ஸோ அந்த சேவை மனப்பான்மை வரணும், ஒரு எல்லா அந்தனருக்கும் வரணும். இப்போ என் கோயில கும்பாபிஷேகம் பண்ணோம், கோடம்பாக்கத்துல ஒரு கோவில் ஒன்று கும்பாபிஷேகம் பண்ணோம், ஜூலைல பண்ணோம். அது வந்து சிவன் கோயிலும் இது அம்மன் கோயிலும் ஒன்று இருக்கு, கிருஷ்ண பரமாத்மா கோயிலும் ஒன்று கட்டணும். அதுல என் சித்தப்பா தான் ஒரு அறக்காவலர் இருந்தார். ஸோ அங்க வந்து கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா புதுசா கோயில் கட்டினால அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைணவர் வந்தாங்க, இவங்க வந்து வைஷ்யர் வந்தாங்க. வைணவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள், அந்த அந்த வைணவ குலத்துல வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அவங்க ஒரு குரூப்பா வருவாங்க, இவங்க ஒரு குரூப்பா வருவாங்க. இவங்க வந்து 1,50,000 லட்சம், அவங்க வந்து 2,50,000 லட்சம் ரூபா. வைணவம் வந்து 2,50,000 லட்சம் ரூபா, வைஷ்யம் வந்து 1,50,000 லட்சம் ரூபா. இது இல்லாம அவங்க தங்கறதுக்கு கொள்றதுக்கு எல்லாத்துக்கும் நாம செலவு பண்ணணும். எல்லாமே சேர்த்தீங்கன்னா ஒரு பாருங்க, மிஞ்சி போனா ஒரு 6 அந்தனர், அந்த சைடுல ஒரு 6 அந்தனர் வந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா 2 நாள் தான் ஒர்க்கு, அந்த 2 நாள்ல முடிச்சுட்டு போனோம். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு செலவு எப்படி இருக்கு பாருங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இது இல்லாம வந்து அவங்களுக்கு போக்குவரத்து செலவு எல்லாமே இவங்க தான் கொடுக்கணும், எல்லாமே சொல்லணும், லாட்ஜ்ல இருந்து எல்லாமே ரூம் செலவு எல்லாம் கொடுக்கணும். ஸோ இப்போ அந்த மாதிரி விற்பனர் ஆயிட்டாங்க. ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் எடுத்தா ₹1,00,000 வேணும், ஐயருக்கு வேணும், தட்சணை கொடுக்கணும், ஐயா 1,00,000 கொடு, 50,000 கொடு, 20,000 கொடு, 30,000 கொடு கேட்கறாங்க. பெரிய அதாவது வசதி தகுந்த மாதிரி கேட்கறாங்க, விற்பனர் ஆயிட்டாங்க. இதே மந்திரம் தான் ஏழ்மையான வீட்லயும் சொல்ல போறான், அதே வசதி படைச்ச வீட்லயும் அதான் சொல்ல போறான். அதுதான் அவனுடைய தர்மம். ஆனா இங்க வந்து கொஞ்சமா சொல்லிட்டு அங்க போய் அதிகமா சொன்னான்னா அது தர்மமா? இது அவன் பகவான் அவனுக்குள்ளே இருக்கிறாரு இல்ல, கட்டை வச்சு ரெடியா நிக்கிறாரு அடிக்கிறதுக்கு. அவன் அப்போ அவன் சமுதாயத்துல மந்திரம் சொல்றது, பகவானை பத்தி சொல்றது, பகவானை பத்தி இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவன் போதிக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒண்ணு போலதான் சொல்லணும். ஒரு பிராமணன், ஒரு சத்திரியனும் அப்படிதான், நாட்டு மக்களை காப்பாற்றணும்னா எல்லார் மக்களையும் ஒண்ணு போல நினைக்கணும். ஒரு வைசியனும் அப்படிதான், ஒரு வியாபாரம் பார்க்கறவன் எல்லாருக்கும், பணக்காரனுக்கு ஒரு தரமான பொருள் கொடுக்கறது, ஏழைக்கு ஒரு தரமான பொருள் கொடுக்கறது, மிடில் கிளாஸுக்கு ஒரு தரமான பொருள், அவன் வியாபாரமே கிடையாது, அவன் உண்மையான வைசியனே கிடையாது. சூத்திரனும் அப்படிதான்,
அரசியல்வாதி வீட்டுல போய் நல்லா வேலை செய்வான். அதே வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் வேலை செய்து ஒரு தப்பா செய்வான். அதே கீழ் வீட்டுல போய் ரொம்ப ஒரு வேலை செய்வான் இல்லைங்களா? இந்த மாதிரி பாகுபாடு இருந்தாவே வீழ்ச்சி தான் இல்லைங்களா? அதுதான் சொல்ற, பரவனின் உணர்வு தொடர்பின்றி தெய்வீக அறிவை கட்டுப்பாடான மனதையும் அடைய முடியாது. என்னதான் டாக்டர் படிச்சாலும், என்னதான் நீங்க பெரிய இதா இருந்தாலும் சரி, விருத்தி அடையவே முடியாது. பகவானுடைய அனுகிரகம் இல்லாம பண்ணவே முடியாது. பகவான் தொடர்பு இருக்கணும், அவரை மையப்படுத்தி செயல்படணும். அப்பதான் அவனுடைய 7 தலைமுறை ஆனாலும் அவனை பேர் சொல்லும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 67 சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகா சொல்றார். ஹரே கிருஷ்ணா மெத்தட். हरे कृष्ण। इन्द्रियाणां हि सरतां यन्मनो नो विधीयते तस्य हरति प्रज्ञां वायुर्नावम् इवाम्पसि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணன். நீரின் மீது உள்ள படகை கடுங்காற்று அடித்து செல்வது போல அலைவாயும் புலன்கள் ஏதேனும் ஒன்றின் மீது மனம் ஈர்க்கப்பட்டு விட்டால் அந்த ஒரே புலன் கூட மனிதன் அறிவை இழுத்து சென்று விடும். ரொம்ப அழகா சொல்றாரு இல்லைங்களா? அது நம்ம தொழிலை பத்தி சொல்றாரு. நம்ம தொழில் அதுதானே, கடல்ல வேலை பார்க்கறது தானே. கடல்ல வேலை பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி அப்படிதான் ரோஸ் ஐலண்ட் சொல்லுவாங்க. ஏதாவது பார்த்தீங்கன்னா அந்தமான் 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 தீவு, ஏகப்பட்ட தீவு இருக்கும். அது ரோஸ் ஐலண்ட் சொல்லிட்டு ஒரு ஒரு தூரமா இருக்கும். கப்பல் அங்க நின்றுது. அங்க ஒரு இன்ஜின் ப்ராப்ளம் ஆகி போச்சு. இன்ஜின் ப்ராப்ளம்னா ஆங்கர் போட முடியல. ஏன்னா நோ பாட்டம், டெத்து கிடைக்கல. நம்ம டெத்து அந்த ஆங்கர் போடுறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 மீட்டர் 200 மீட்டர் தான் ஆழத்துல போட முடியும். அதுக்கு ஆழம் தான் எப்படி போட முடியும்? ஆங்கர் பிடிக்காது இல்லையா? அப்ப கப்பல் என்ன ஆச்சுன்னா ஒரு பக்கம் இழுத்துன்னு போகுது. எப்படின்னா நீரோட்டம் சொல்லுவாங்க, கரண்ட். அந்த நீரோட்டம் இழுத்துன்னு போகுது கப்பல், அப்படியே ஃபுல்லா இழுத்துன்னு போயிடுது. 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு இன்ஜின் ப்ராப்ளத்தை எல்லாம் சால்வ் பண்ணுவேன். நான் அதுல இருந்தேன், நான் அப்ப செகண்ட் இன்ஜினியர் இருந்தேன். அதை ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியல. என்னென்னமோ பண்ணி பாக்குறோம். அதுக்கப்புறம் முடிச்சிச்சு, ஒரு 9-10 ஹவர் ஆச்சு. முடிஞ்சு பார்த்துட்டு சரி அப்புறமா வச்சுட்டு கப்பல இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பாக்குறோம். ஷேட்லைட்ல பாக்குறோம். பார்த்தோன்னா மலையா போய் நிக்குது, மலையா பார்டர்ல போய் நிக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஆகுது. அதுக்கு சொல்ற பாருன்னா, அது மாதிரி சாதாரண தண்ணியில இருக்கிற படகே ஒரு கப்பலே வந்து நீரோட்டத்துல அடிச்சுன்னு போகுது. ஆனா மனது எவ்வளவு ஃபாஸ்டா தெரியுமா போகும்? நம்ம இன்னைக்கு இங்க பார்த்துன்னு தான் இருக்கோம். என் பையன் சிங்கப்பூர்ல இருக்கான். நீ சிங்கப்பூர்ல இந்த டைம் என்ன இருக்கும்? அவனுக்கு என்ன படிச்சிருப்பானா, இல்ல சாப்பிட்டு இருப்பானா, தூங்கிட்டு இருப்பானா, என்ன பண்ணிட்டு இருப்பான், நான் திங்க் பண்ணிட்டு இருப்பேன். என் மனசு, என் பையன் சிங்கப்பூர்ல இருக்கான், இன்னொரு பையன் இங்க இருக்கான், சரி அவங்க வீட்டுல இன்னொரு குடும்பத்துல. இந்த மாதிரி மனசு டக்கு டக்குன்னு அமெரிக்கா போவோம், சிங்கப்பூர் போவோம், வேற லோகத்துலாம் போகும். அவ்வளவு ஃபாஸ்டா டிராவல் ஆகும் மனம். அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணணும் இல்லைங்களா? நீரில் மீது உள்ள படகு கடுங்காற்று அடித்து செல்வது போல அலைவாயும் புலன்கள், கண்ணால பாக்குறது, காதால பேசுறது, வாயால, எல்லாமே சரி, எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரமா நம்மள வந்து, ஏன்னா உடல் அப்படிதான் செய்யும், இந்த புலன்கள் அப்படிதான் செய்யும். பௌதிகத்தை போய் ஈடுபடுத்தும், நம்மள ஈர்க்கப்படும், அவ்வளவு சீக்கிரமா ஈர்க்கப்படும். அதே ஒரு புலன் கூட மனிதன் அறிவை இழுத்து சென்று விடும் இந்த ஸ்லோகத்துல. அப்ப நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லைங்களா? பரமன் தொடர்பு இல்லைன்னா நம்ம என்ன ஆகும்? விழிச்சு அடைஞ்சிருவோம். இது யாருக்குமே சிந்திக்க மாட்டேன்றாங்க. என்னன்னா கோயிலுக்கு போனா எல்லாம் சரியாயிடும், கோயில போய் உட்காந்து பகவான் ஹரிநாமம் சொன்னா சரியாயிடுவாங்க. கிடையவே கிடையாது. அவரு அதே சொல்றாரு பகவான், ஏன்டா பார்க்க வரீங்க? என்னை பார்க்கவே வராதிங்க. நான் தான் உங்களுக்குள்ளேயே இருக்கிறேனே, உங்களுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கேன், உன்னையே பார்த்துட்டு இருக்கேன். நீ ஏன் என்னை பார்க்க வராத? நீ வந்து ஹரிபக்தியோட இரு. நீ என்ன நினைக்கலாம்னு பரவாயில்ல, வேதத்தை சார்ந்து செயல்படுன்ற. தர்மத்தை, உன் தர்மம் என்ன அது தெரிஞ்சு நடைன்றார். அவ்வளவுதான், சிம்பிளா சொல்லிட்டு போறாரு இல்லைங்களா? பரவனின் தொடர்பு இல்லைன்னா நம்ம விழிச்சுதான் அடையும். பலன் என்ன? அமைதியும் ஆனந்தம் இல்லாமல் இருத்தல். கட்டுப்பாடற்ற புலன்கள் ஆழ்ந்த மயக்கத்தை நம்ம கொடுத்துரும். விழிச்சுக்கான அறிகுறிகள் எல்லாமே அது இல்லைங்களா? அப்போ கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள் ஆன்மீக முன்னேற்றத்துல அனுகூலமான காற்று போல உதவி செய்யும் நம்மள. எப்படி சொல்லும் பாருங்க, அந்த புலன்கள் பாருங்க, கண்ணால பாக்குறது, காதால பேசுறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, வாயால உண்றது, கையால செயல்படுறது, காலால நடக்கிறது, எல்லாமே இந்த உடல் ஃபுல்லா 24 மூலப்பொருளும், கர்மேந்திரங்கள், ஞானேந்திரங்கள், புலன்கள், இந்த பௌதிகமான எல்லா விஷயமே வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும்.
அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை உக்காந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் போனாலும் ஹரிபக்தியோட ஹரிநாமத்தை சொல்லணும். எப்பெல்லாம் நம்ம டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கோவில போய் பகவானுக்கு கீர்த்தனை பண்ணலாம். நம்மளால முடிஞ்ச ஒரு கதல் பகவானு கோயில போய் அது பண்ணாவே போதும். சும்மா அவங்க பாடுற கீர்த்தனை காதால கேட்டாவே போதும். ராமா ருக்மணி எவ்வளவு அழகா கீர்த்தனை பண்ணுவாங்க பகவானுக்கு. ருக்மணி தாய் எவ்வளவு அழகா கீர்த்தனை பண்ணுவாங்க பகவானுக்கு. அது மாதிரி மாதாஜிங்க பிரபுஜி எல்லாம் கோவில கீர்த்தனை பண்ணுவோம். அது காதால கேட்டாவே போதும். அந்த சவுண்டு காதால கேட்டா போதும். அப்படியே பங்களாத்தி ஆராத்தி பண்ணுவாங்க பகவானுக்கு. அந்த ஆராத்தி கண்ணால ஒத்திக்கிட்டாவே போதும். பகவானுடைய பிரசாதத்தை பார்த்தாவே போதும். பகவானுடைய அலங்காரத்தை பார்த்தாவே போதும். நம்மளால செய்ய முடியலனால பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல முடியல, ஒருத்தர் சொல்றாரு, அது காது கொடுத்து கேட்டாவே போதும். முக்தி அடைவோம். நம்ம செயல் மாற்றம் ஏற்படும் இல்லைங்களா? நம்ம புலன்களை பகவானை மையப்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா. 68 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் யஸ்ய மகாபாஹோ நிக்ருஹீதானி சர்வஷः இந்திரியார்த்தேப்யஸ் தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனவே பலம் பொருந்திய எங்களுடையவனே, எவனுடைய புலன்கிளர்ச்சி பொருட்கள் இருந்து முற்றிலும் விலக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடன் ஆகிறான். நம்முடைய புலன்கள் இப்ப சொன்னோம் இல்லையா, அந்த புலன்கள் எல்லாமே அந்த ஆசை அந்த இதுல இருந்து விடுபட்ட தன்மையா இருக்கும். அந்த தன்மையில இருந்து எவனும் விடுபட்டு இருக்கிறானோ கண்டிப்பாக அவன் அறிவுடன் ஆகிறான்றார். 68 சொல்றார். 69 என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ய நிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜகாதி சம்யமி யஸ்யாம் ஜாக்ரதி பூதானி ச நிஷா பஷ்யதோ முனேஹே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழியும் நேரமாகும் அப்படின்றார். அது எல்லா உயிர்களுக்கும் எது இரவு அதுவே சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழிய நேரமாகும் சொல்லப்படுது. எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழியும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்ட முனிவனுக்கு இரவாகிறது அப்படின்றார். ரொம்ப அற்புதமான இடம் இது. இந்த இடம் சொல்லப்படுது. என்ன சொல்றாரு பாருங்க. கட்டுப்பாடு உடைய புலன்கள் பாருங்க. கட்டுப்பாடு உடைய புலன்கள் எது சொல்லுவான்? எப்படிப்பா? கண்ணால பேசுது, வாயால கண்ணால பாக்குறது, வாயால பேசுது, காதால கேட்கறது, வாயால சாப்பிடுறது, பேசுறது, சாப்பிடுறது எல்லாமே பகவானை மையப்படுத்தி செயல்படுறான். அவன் அந்த புலன்களை கண்ட்ரோல் பண்றாரு இல்லைங்களா? அதை அதாவது புலன் கட்டுப்பாடு இல்லாதவன் எப்படி இருக்கான் பாருங்க. விழிச்சி அடையக்கூடியவன் எல்லா நேரமும் சதா நேரமும் விழிச்சி அடையக்கூடியவன் தான். அவன் செய்யற எல்லா செயலுமே பந்தப்படுத்தும். வெற்றி இருக்கும், தோல்வியும் இருக்கும். அதுல மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஆனா விழிச்சி அடையக்கூடியவன், விழிச்சி அடையாதவன் பகவான் ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருப்பான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 70வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அபூர்யமானம் அச்சல பிரதிஷ்டாம் சமுத்திரம் ஆபஹ பிரவிஷந்தி யத்வத் தத்வத் காமாயம் பிரவிஷ்யந்தி சர்வே சாந்தி ஆப்னோதி ந காமகாமி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்றாருங்க? நதிகள் கடலில் கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதே போல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதி அடைய முடியும். அத்தகைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்பவும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய நதிகள் கடல்ல கலக்கும். கடல் நிறைய விஷயங்கள் இந்த அத்தியாயத்துல பகவான் சொல்றாரு. இப்ப நம்ம கங்கா பாத்தீங்கன்னா கங்கை அங்க நிறைய கலக்கும். எங்க கல்கட்டால தான் கலக்கும். அது தாம்பரான்னு ஒரு இடம். கடல்லே ஒரு பேர் இருக்கு. இப்ப நம்ம சென்னை மாகாணம்ன்றோம், அப்புறம் மதுராந்தகன்றோம், ஒரு ஊர் பேர்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அது மாதிரி கடல்ல ஒரு ஏரியா பேர் இருக்கு. நாங்க கடல்ல வச்சிருக்கோம். சாட்லயே இருக்கும், உலக மேப்லயே வச்சிருப்பாங்க. அது மாதிரி தாம்பரான்னு ஒரு ஏரியா இருக்கு கடல்ல. அதே கல்கட்டால நேர ஆஃப்ல பாத்தீங்கன்னா ஒரு 60 மைல் பக்கத்துல அந்த இடம் தாம்பரா. அந்த இடத்து வரைக்கும் பாத்தீங்கன்னா கடல் நீர் அந்த கங்கை அங்க உள்ள வரும். இந்த சைட்ல மகாநதி உள்ள வரும். ஒரிசா சைட்ல மகாநதி வரும்.
இங்க வந்து நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல வந்து காவேரி ஒண்ணுல கலக்கும், இந்த சைடு கிருஷ்ணா வரும், கோதாவரி வரும். ஸோ அந்த இடத்துல கடல்ல கலக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சால்ட் வாட்டர் கம்மியா இருக்கும். அது வந்து சால்ட் வாட்டர் அங்க இருக்காது, நதி ஓரமா இருக்கும்போது. ஆனா வந்து கொஞ்ச நேரம் பொறுத்தாருன்னா அது எல்லாத்துக்கும் சால்ட் ஆயிடும். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா வர நதி எதுன்னு பாத்தீங்கன்னா யாங்கூன். யாங்கூன் நதி வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். யாங்கூன் நதி எங்கிருந்து வருது பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து ரஷ்யால இருந்து வரும், அது அந்த சைட்ல இருந்து வரும். அவ்வளவு ஸ்பீடா வரும், பெரிய நதி அது. அங்கிருந்து வர ஃபாஸ்ட் வரும் அது. அங்க இருந்து எங்க அது ரஷ்யால இருந்து வரும், அப்புறம் சைனால போய் சைனால இருந்து அதுக்கப்புறம் பர்மாக்குள்ள வந்து பர்மால வந்து ரங்கூன், அதான் யாங்கூன் சொல்லுவாங்க, யாங்கூன் நதின்னுவாங்க. ரங்கூன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹார்பர்ல வந்து கலக்கும். அந்த நதியோட நீரோட்டம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடு ஆஸ்திரேலியா வரைக்கும் போகும். கரண்ட்னு சொல்லுவோம் நாங்க அதை. அந்த நதியோட ஸ்பீடு வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் வந்து அங்க வரைக்கும் வரும், அந்த வைப்ரேஷன் இருக்கும். எங்க ஆஸ்திரேலியா எங்க தெரியுமா இருக்கு? இந்தோனேஷியாலாம் தாண்டி போகணும். பர்மா, தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர், அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, நிறைய ஸ்டேட்லாம் போய் மாறி அங்க போகும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1200 1100 மைலுக்கு தாண்டி இருக்கும். அந்த கரண்ட் ஸ்பீடு வந்து அங்க வரைக்கும் வரும். அந்த நீரோட்டம் அவ்வளவு ஃபாஸ்டா இருக்கும். டைடு அவ்வளவு அதிகமா இருக்கும். எது சொல்ல வரேன்னா, அப்படி இருந்தாலும் கடல் நீர் அதுல கலந்துச்சுன்னா என்னதான் நன்னீதியா இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு பியூர் வாட்டரா இருந்தாலும் சரி, அது ஒரு கடல்ல போய் கலந்தாலும் நன்னீர் சால்ட் வாட்டர் தான் ஆகும் இல்லைங்களா? நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை, அது அப்படியேதான் இருக்கும். அது போலதான் தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாத மட்டுமே அமைதி அடைய முடியும். அமைதியா இருக்கணும், அமைதியா நம்ம செயல்பட்டாவே போதும். சகிப்புத்தன்மை இருக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 71வது பதம். हरे कृष्ण। विहाय कामान्यः सर्वान् पुमां शरति निःस्पृहः निर्ममो निरहङ्कारः स शान्तिम् अधिगच्छति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. புறஞ்சிருச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும் ஆசைகளை இல்லாதவனும் உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளையும் துறப்பவனும் அகங்காரம் இல்லாதவனும் வனுமான ஒருவனே உண்மை அமைதி அடைய முடியுன்ற. முக்கியமா வந்து சொல்ல போறது பாத்தீங்கன்னா உரிமை உணர்வு, அந்த உணர்வு இருக்கணும். நான் தான் இந்த வீட்டுக்கு தலைவன், நான் தான் இந்த வீட்டுக்கு தலைவி, நான் தான் மூத்த மகன், நான் தான் இளைய மகன், இப்படின்னு யார் ஒருத்தன் அந்த உரிமை உணர்வு செயல்படுறான்னா அவன் கண்டிப்பா வீழ்ச்சி அடைய போறான்னு அர்த்தம். குடும்பத்துக்குள்ளேயே நான் என்ற அகந்தை வந்துட்டாவே அந்த குடும்பம் வந்து கொஞ்சம் கஷ்டப்படலாம் இல்லைங்களா? அந்த உரிமையாளன் என்ற தன்மையிலிருந்து வெளிப்படணும், அதெல்லாம் துறக்கணும். அந்த உரிமை உணர்வுல இருந்து விடுபட்ட தன்மையா இருக்கும். அகங்காரம் இருக்கக்கூடாது. அகங்காரம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த உரிமை உணர்வு கூட எடுக்க ஆரம்பிச்சிட்டாவே நீ என்னுடைய மனைவி, நான் சொல்றதான் கேட்கணும். நான் கணவன், மனைவி சொல்லுவா, டே நான் தாண்டா உன் மனைவி, நான் சொல்றதாண்டா நீ கேட்கணும் இல்லைங்களா? இது பாசாங்கத்தனமான லோகம், இது இந்த கலிகாலம் பாசாங்கத்தனமான உலகம், இது எல்லாம் தவறான கண்ணோட்டத்துல செயல்படுற லோகம் இது. அப்ப அந்த இடத்துல வந்து இந்த தன்மையில நம்ம வாழணும். நாம வாழ்ந்தாதான் நம்ம மனைவி அது மாதிரி வாழ்வாங்க, நம்ம கணவன் அது மாதிரி வாழ்வார், நம்மளுடைய பிள்ளைகள் அது மாதிரி வாழும் இல்லைங்களா? நாம தனி மனித ஒழுக்கம் 4வது அத்தியாயத்துல படிப்போம். 3வது அத்தியாயத்திலே பகவான் சொல்றார். 3வது அத்தியாயத்துல 25 26 27 படம் இதுதான் தனி மனித ஒழுக்கத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு அடுத்த அத்தியாயத்துல இல்லைங்களா? அப்போ அலைபாயாத தன்மை இருக்கணும். எப்படி தீபம் எப்படி காற்று இல்லாத இடத்துல எப்படி தீபம் எப்படி எப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கும், அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கும். விருப்பமற்ற நிலை இருக்கணும். எப்படி யோகாசனம் அஷ்டாங்க யோகத்துல எப்படி நம்ம 7 சக்கராசி ஒரு நிலைப்படுத்தி நம்ம எப்படி நம்ம உட்கார்ந்து பகவானுக்கு துதி பாடுறோமோ, எப்படி நாம தபம் தியானம் பண்றோமோ அந்த நிலையில் நாம் இருக்கணும் இல்லைங்களா? அப்போ புலன்கிளர்ச்சி விருப்பங்களை துரத்தெறிந்தல், உரிமையாளன் என்னும் உணர்வுகளை துரத்தெறிந்தல் போல் அகங்காரம் இல்லாமல் இருத்தல். ஹரே கிருஷ்ணா. கடைசி பதம் இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। एषा ब्राह्मी स्थिति पात्र नैनां प्राप्य विमुह्यति स्थित स्थित्वास्याम् अंतकालेपि ब्रह्म निर्वाणं ऋष्यति। हरे कृष्ण। இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவதில்லை. இந்த நிலை தனது மரண தருவாயில் அடையணும் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும் இல்லைங்களா?
எவன் ஒருவன் ஹரிபக்தியோட இருக்கிறானோ கண்டிப்பாக இறக்கும் தருவாயிலே அவன் வாதம் கவ்வும் பிப்பம் எல்லாம் வந்தா கூட கைகால் விழுந்தாலும் சரி, வாய் பேச முடியாதாலும் சரி, சிந்திக்க தன்மை இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆனால் அவன் பயிற்சி பண்ண அந்த இறக்கும் தருவாயில கன நேரம் நினைச்சாவே போதும், அவன் முக்திதான். இல்ல பத்ம புராணத்திலையும் பகவான் சொல்றார், கருட புராணத்திலையும் பகவான் சொல்றார் இல்லைங்களா? எல்லா புராணங்களையும் சொல்லப்படுறார். இறக்கும் தருவாயிலே பகவான் நாட்டுக்குள் நுழையணும்னா பகவான ஹரிபக்தியோட ஹரிநாமத்தை சொல்லணும். அதான் குலசேகர ஆழ்வார் ரொம்ப முகுந்த மாலையில ரொம்ப அழகா படுறாரு. வாதம் கவ்வும் எல்லாம் வந்த பேரு கைகள்லாம் விழுந்துரும். கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவேன். எப்படி நான் பண்ண முடியும்? இப்ப நான் உடல் திடகாத்திரமா இருக்கிறேன் பகவானே, இப்ப நான் உன் லோகத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு மோகம். அதான் சொல்றாரு, இது மோக பக்திரா அப்படின்றாரு. இது மோக பக்தி. பிரேம பக்தினா எப்படி தருமா இருக்கணும்? அங்கிரீஷ மகாராஜா மாதிரி. அங்கிரீஷ மகாராஜா பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவார் பகவான் கிட்ட வேண்டுவார். அவர் வேண்டதே அப்படிதான் வேண்டுவார். வேண்டதே அதுவே மோகம்தான். அவர் வேண்ட ஸ்டைல வேற மாதிரி இருக்கும். அவர் எப்படி வேண்டுவார் தெரியுங்களா? பகவானே, நானு நரகலோகத்து கூட போறது ரெடியா இருக்கிறேன். லோகத்துக்கு வரது கூட நான் ஆசைப்படல. எங்க வைகுந்த வரது கூட ஆசைப்படல. புழுவா பூச்சா போறது கூட என்னை படைச்சிக்கோ. அவர் சொல்றாரு, மலம் இருக்கு இல்லையா, மனித மலம், மிருக மலம், அந்த மலத்துக்குள்ளார புழு இருக்கு பத்தியா, அந்த புழுவா கூட என்னை படைச்சிக்கோன்ற. அந்த புழுவா கூட நான் போறேன், ரெடியா இருக்கிறேன். ஆனா உன்னோட நாமத்தை சொல்லணும். உன்னை சதா நேரம் நினைக்கணும். எந்த உயிரினம் எடுத்தாலும் உன்னை நினைச்சுட்டே இருக்கணும் பகவானே நினைக்கிறான் பாருங்க. அதுதான் பிரேம பக்தி. கலங்கமற்ற பக்தி, கலப்படம் இல்லாத பக்தி. அது அந்த பக்தி தான் பிரேம பக்தின்றது. மோகம் இல்லாத பக்தி. பகவானே உன் லோகத்துக்கு வந்துடணும் பகவானே, நான் ஹரிபக்தியோட கொடுக்குறேன். நான் இன்னைக்கு 120 ரவுண்டு பண்றேன், 10 ரவுண்டு பண்றேன், 4 ரவுண்டு பண்றேன், 8 ரவுண்டு பண்றேன், நான் உங்க ஹரிபக்தியோட நெய்வேத்தியம் பண்றேன், நான் உன் லோகத்துக்கு வரணும்னு சொல்றவன் மோக பக்தி. பக்தியில 2 பக்தி இருக்கு. மோக பக்தி இருக்கு. மோக பக்தி கொடுக்கவே கூடாது பகவானுக்கு. அது எதிர்பார்க்க பக்தி. அது அப்ப நாம இந்த நிலையில இருக்கிற போது அப்படிதான் நம்ம செய்யணும்னு கீதை சொல்லுது. நம்ம ஆச்சாரியம் அதான் சொல்றாங்க. அதே நீங்க 3வது லெவல் 4வது லெவல் இந்த மாதிரி தீட்சை வாங்கிக்கிட்டு அப்ப நீங்க பண்ண பிறகுதான் உங்களுக்கு அந்த ஞானமே கிடைக்கும். இப்போதைக்கு இந்த ஞானம் தான். நம்ம எல்லாமே ஹரிபக்தியோட பகவான் லோகத்துக்கு போறதுதான் நம்ம பக்தி கொடுக்கணும் தான் இப்ப சொல்லுவாங்க. அதே கீதையை, இதே அத்தியாயத்தை, இதே ஸ்லோகத்தை நீங்க 4வது நிலை வந்த போது இந்த தீட்சை வாங்கிட்ட பிறகு அப்ப நீங்க படிச்சு பாருங்க. பகவான் லோகத்தோட போகணும்னு ஆசைப்பட மாட்டீங்க. ஏன்னா இருக்கும் இந்த நேரத்துல இந்த மனித உடல் கிடைச்சிருக்கு இல்லையா, இந்த உடல் கிடைக்கும் போது ஹரிபக்தியோட பகவானே உன் நாமத்தை சொன்னாவே போதும் எனக்கு, இதுவே எனக்கு பேரானந்தம், இதுவே உத்தம நிலை நினைப்பான், இதுவே இந்த நிலையே எனக்கு போதும் நினைப்பான். அதுதான் பிரேம பக்தி. அன்பு அப்படித்தானே கொடுக்கும் இல்லைங்களா? அன்பு என்னைக்குமே யாருமே பந்தப்படுத்தாது. அன்பு பந்தப்படுத்தாது. ஆனா நாம என்ன பண்றோம், அன்பு ஒருத்த மேல வச்சுட்டா பந்தப்படுத்துறோம். அன்பு யாருமே பந்தப்படுத்தாது. பிரேமம் யாருமே பந்தப்படுத்தாது. ஆனா இப்போ உள்ள ஸ்ட்ரென்த் என்ன தெரியுங்களா? அன்புனாவே என்ன தெரியுங்களா? இப்ப அப்படிதான் போயிடுச்சு. அன்பு காமமா போயிடுச்சு, மோகமா போயிடுச்சு. அன்புனாவே யாரையும் கண்ட்ரோல் பண்ணாது, யாரையும் அடிபணிக்க வைக்காது. நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் அன்பு சொல்லே சொல்லாது. அன்புன்னா அப்படிப்பட்டது. அதான் அன்பு, உண்மையான அன்பு அதுதான் இல்லைங்களா? அதுக்கு நிறைய விளக்கம் இருக்கு. உபநிஷங்களை ரொம்ப அழகா கொடுத்துருக்குறாங்க நம்ம ஆச்சாரியர். நல்லா படிப்போம், நேரம் வரும்போது படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்ற முடிவரை அதாவது ஆன்மீகமான தெய்வீக வாழ்க்கை நம்ம குடும்பத்தை ஃபர்ஸ்ட் பாருங்க. இல்ல வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்திருக்காருங்க, இங்க இருக்காரு, விருந்தாவனத்துல இருக்கிறார். ஒரு ஃபேமிலி இருக்காங்க. ஒரு அம்மா இங்க வாழ்றாங்க. அவங்க ஒரு இந்தியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ஆக்சுவலா வெளிநாட்டுக்காரங்க தான் அவங்க. அந்த அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி 2 குழந்தை பெற்றுக்கலாம். அவங்க 5 குழந்தை பெற்றிருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்க, இந்தியன் இங்க ஒரு பகவானுடைய பக்தர். அவங்க ஒரு கோவில ஒரு ஆச்சாரி தான் அவங்க திருமணம் பண்ணி வச்சாரு. ஒரு இந்தியனோட ஒருத்தர் பண்ணி வச்சாரு, ஒரு பக்தரை. அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அழகா ஒரு 5 குழந்தைய பெற்று எடுத்துக்கிட்டு அந்த 5 குழந்தைங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒரு கீர்த்தனம் பண்ணுங்க. இந்த அம்மா பாடுவாங்க. அவர் வீட்டுக்காரர் அழகா மிருதங்கம் வாசிப்பாரு. பசங்க பியானோ வாசிக்கும். ஒரு பசங்க பாத்தீங்கன்னா கஜல் வாசிட்டு இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் பக்கத்துல சவுண்டா பாடி இருக்கும். அந்த குடும்பமே ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அந்த மாதிரி இருக்கணும் ஒரு குடும்பம்னாவே. அந்த மாதிரி லைஃபை கொண்டு போகணும். இன்னைக்கு நம்ம ஊர்ல அந்த இருக்காங்களா பாருங்களேன், ஏதாவது 1000-1 லட்சத்துல 1 அந்த மாதிரிதான் இப்ப இருக்கோம். நம்ம எல்லாமே நம்ம பௌதிகமா போயிட்டோம். பணம் சம்பாதிக்கணும், ஓடணும், ஓடி ஆறணும், அப்படி இப்படின்னு ஓடினோம்.
பொண்டாட்டியை திட்டுறோம், மனைவியை கணவனை திட்டுறோம், பிள்ளைகளை திட்டுறோம், சமுதாயத்தை திட்டுறோம், அந்த மாதிரி போயினே இருக்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் பகவான் இருக்காரு இல்லையா, பரமாத்மா இருக்காரு, அதை உணரணும். பகவத்கீதை அதுதான் சொல்லுது, குழப்பமே அடையக்கூடாது. நமக்கு நம்முடைய மனைவி இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அவங்கள ராதையா நினைக்கணும் இல்லைங்களா? இறைவன் திருநாட்டுக்குள் நுழைகிறான், பகவானுக்கு குழப்பமே தேவையில்லை. குழப்பமே இல்லாம பகவானுக்கு ஹரிபக்தியோட பகவானுக்கு பக்தி கொடுக்கும் இல்லைங்களா? சரி, இந்த அத்தியாயம் இதோட முடிக்கிறோம். திங்கட்கிழமை நம்ம இதோட கிளாஸ் ஆரம்பிக்கலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 3வது அத்தியாயம், ரொம்ப அற்புதமான அத்தியாயம், கர்ம யோகம். நாம இது வரைக்கும் தத்துவத்தை படிச்சோம் இல்லைங்களா? ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவம், வர்ணாச தர்மத்தை பார்த்தோம், பகவானுக்கு எப்படி பக்தி கொடுக்கணும்னு பார்த்தோம். இத பக்தி கொடுத்து எப்படி நாம செயல்படுத்தணும் அதுதான் கொடுக்க போறாரு. எப்படி நாம செயல்படும், கர்ம யோகத்துல எப்படி செயல்படணும், நிஷ்காம கர்ம யோகத்துல எப்படி செயல்படணும், சகாம கர்ம யோகத்துல எப்படி செயல்படணும், அந்த 6 விதமான தத்துவத்தை எப்படி நம்ம செயல்படுத்தணும்னு அந்த அத்தியாயத்தை கொடுக்க போறாரு. மிஸ் பண்ணாம பாருங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்து ஏவ சபானாம் பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.